அழைத்து வர சொல்லவில்லை, இழுத்து வர சொன்னாய். அகம் அழியவில்லை உனக்கு. உன்னை அழித்திருந்தால் என்னமும் அழிந்திருக்கும். போதும் உன் பேச்சு. நீ ஏதேனும் குற்றவாளியாக சமாதானத்தை கூறி குற்றங்களை குறைத்துக் கொள்ள முடியுமா என்று பார். நாங்கள் ஒரு நாயை கொல்ல வேண்டுமானாலும் சட்டப்படி குற்றமாக மட்டும்தான் கொல்லுவோம். உன்னை கொல்ல தவறிய குற்றவாளி நான். எடக்கு பேச்சு வேண்டாம், அது என் கோபத்தை தூண்டுகிறது. உணர்ச்சி இருப்பவனுக்குத்தான் கோபம் வரும், உனக்குத்தான் கோபம் வருவதாக கூறுவது பொய். எடக்கு மடக்கு இருமாப்பு, இது உனக்கு மிக மிக அதிகம். எல்லாம் உடன் பிறந்தவை. கிழக்கே உதிக்கும் சூரியன், அது கூட என்னை கேட்டுத்தான் உதிக்கும். அந்த கதையெல்லாம் இங்கு வேண்டாம் அப்பனே. மற்ற பாடல்கள் எல்லோரும் எனக்கு அடிபணிந்து விட்டார்கள். நீர் மற்றும் பணியாமல் இருப்பது உனக்கு என்ன லாபமா? எல்லோரும் பணிந்த பிறகு நான் மட்டும் பணியாமல் இருப்பது உனக்கு என்ன நட்டமா? எனக்கு இரும்பு தலையன் என்று பேர், என்னிடமே பேசுகிறாயா? ஒதுக்க வேண்டிய பொருள் இரக்கம் காட்டியது தவறுதான். இந்நாட்டில் பிறந்தவர்கள் யாரும் பேடியாவதில்லை. வேடியாக இருப்பவர் அசல் வித்தாய் இல்லாதவன். போதும் உன் புத்திமதி. நீ மேலும் மேலும் குற்றங்களை அதிகரித்துக் கொண்டே செல்கிறாய். இப்பொழுதே நான் உனக்கு தீர்ப்பு அளிக்கப் போகிறேன். உன் உயிர் மீது ஆசை இருந்தால் என்னிடம் இப்பொழுதே மன்னிப்பு கேட்டுக்கொள். நான் மன்னிப்பு கேட்பதா? என் தாய் மட்டும் இந்த பதிலை கேட்டிருக்க வேண்டும். பாயும் புலிபோல் உன் மீது பாய்ந்து விடுவாள். என் தம்பி மட்டும் இந்த பதிலை கேட்டிருக்க வேண்டும். உன் பரங்கித்தலை பறந்தே போயிருக்கும். என் மனைவி மட்டும் இந்த பதிலை கேட்டிருக்க வேண்டும். உன் உடல் இந்த நிமிடம் எரிந்து சாம்பலாயிருக்கும். ஆனால் இங்கு நாய்களும் பேய்களும் நயவஞ்ச பூனைகளும் இருக்கின்றன. நான் என்ன செய்வேன் தாயே? இவனை இழுத்து சென்று அந்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்க விடுங்கள். என்னை பிடிப்பதற்கு நீங்கள் யாரடா? நானே வருகிறேன். என்னை போல் பல வீரர்களுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. அன்று நடந்த போரிலே என் மக்களோடு நானும் மணிந்திருக்க வேண்டும். கோட்டை விட்டு வெளியேறி எனக்கு இந்த இழிவுச்சா ஒரு நல்ல பரிசு. தம்பியே, அஞ்சாத சிங்கமே, உன்னை காண கடைசி நேரத்தில் துடிக்கிறேன். என் முகத்தை மூடாதே. நான் என் தாய் மண்ணை பார்த்து மடிய வேண்டும். என்னை பெற்று வளர்த்த தாய் மண்ணை உன்னை விட்டு போவதில் எனக்கு ஒரே வருத்தம். என்னை போல் பல காளையர்கள் வருவார்கள். அவர்கள் நம் தாய் திருநாட்டை பெரிதுபடுத்துவர். இதுவே நிரந்தர